வீக்கெண்டானாலே ஸ்டாக் கிளியரன்ஸ் மாதிரி இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா காய்கறியும் எடுத்து சமைக்கிறது வழக்கம். இன்றைக்கி தாறுமாறான வெஜ் புலாவ் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புலாவுக்கே டேஸ்ட் தரதே பார்த்திங்கன்னா இந்த மசாலா தாங்க. 1/4 மூடி குறைவான தேங்காய், 5 பூண்டு, 2 இஞ்சி துண்டு, 2 கிராம்பு, 2 பட்டை, 1 ஏலக்காய், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம். இது எண்ணெயில் வந்து 2 நிமிஷம் வறுத்து விடுங்க. கைப்பிடி புதினா, கொஞ்சோண்டு மல்லி, 1 நிமிஷம் சாட்டே பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் தேவையான நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். ஒரு அன்னாச்சிப்பூ, 2 பட்டை, கிராம்பு, இது கூட 2 பெரிய வெங்காயத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியும் நல்லா குலைவாக வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிளும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி கொடுங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதே டைத்தில் சேர்த்துக்கலாம். இல்லை சமைக்கிற அரிசி தான் பயன்படுத்திருக்கேன். 1 டம்ளருக்கு 2 டம்ளர், காய்கறிகளுக்கு மட்டும் ஒரு 1/2 டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது கூட லைட்டாக எலுமிச்சம்பழம் சாரை புழிஞ்சு விட்டு குக்கர் விசில் போட்டுருங்க. 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா தாறுமாறான வெஜ் புலாவ் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க. அதுவும் தயிர் பச்சடி கூட வேறு லெவலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள்.